இந்த வீடியோவில் கேஸ் பர்னர் மாற்றுறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். கேஸ் பர்னர் ஏன் மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஹோலாக விழுந்துருக்கு, டேமேஜாக இருக்குது. இதுக்கு முன்னாடியே இது மாற்றிருக்கணும், மாற்றாமல் விட்டுருக்காங்க. பாருங்கள், பிளேன் வெளியில் எரியுது. அப்படியே விட்டால் ரொம்ப ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. அதனால் இதை மாற்றிடுறது ரொம்ப நல்லது. எப்படி மாற்றணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு சிலிண்டருக்குள்ள ஒரு சுவிட்ச் இருக்குது பெரிய சிலிண்டருக்கு மேலே, அதை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே உள்ள பிளேட்டு, கீழே உள்ள பிளேட்டு இதெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த செட்டிங்ஸ்லாம் எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை திருப்பி வச்சாச்சு. பேக் சைடு திருப்பியாச்சு. திருப்பும்போது அந்த ஓஸ்லாம் பாதிக்காமல் மெதுவாக திருப்பி வைங்க. அப்படியே ஓகேங்களா? திருப்பியாச்சு. இப்போது அதை நம்ம கைப்போம். அது ரஸ்டாகி தான் இருக்கும். கட்டிங் பிளேயர் யூஸ் பண்ணி கைட்டலாம். கட்டிங் பிளேயர் யூஸ் பண்ணி அதை கைட்டும் போது ரொம்ப டைட்டாக தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் அதை க்ளீன் பண்ணோம் அப்படின்னா WD பார்ட்டி யூஸ் பண்ணுவாங்க. WD பார்ட்டி இல்லாதவங்க நம்ம தண்ணி வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா துணியை வச்சு க்ளீன் பண்ணி கைட்டினா வந்துடும். கையிலே கைட்டி எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் நம்ம கையிலே கைட்டி அந்த ஸ்க்ரூவை எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் அந்த பேஸு பார்த்திங்கனாவே டேமேஜாக தான் இருக்குது. நம்ம பர்னர் மாற்றணும் அப்படின்னு நினச்சாவே இந்த செட்டோடு மாற்றுறது தான் பேஸும் மேலே பர்னருக்கு பிறகு அதான் ஒரு செட்டு. அந்த செட்டோடு மாற்றுறது தான் நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்னர் இருக்கு இல்லையா, அதுவும் இந்த பேஸும் சமமாக அமையாது. சில சமயம் லூஸாக இருக்கும். அப்புறம் இந்த நாசிலை க்ளீன் பண்ணணும். வீட்டில் சைக்கிள் பம்ப் இருந்தால் அந்த பம்பை வச்சு க்ளீன் பண்ணுவாங்க. அப்போ பம்ப் இல்லையா அப்படின்னா கொண்டு சேர்த்து இதை மாதிரி குத்தி க்ளீன் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் நம்ம புதுசாக வாங்கின பேஸ் இது. இந்த பேஸ் வச்சு பாருங்கள், செட் ஆகுதா? இதை வாங்கும்போது இந்த பர்னர் எடுத்துங்க, கடையில் போய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா 150லேருந்து 250 வரைக்கும் கிடைக்கிது இந்த பேஸு. அதாவது செட்டு பர்னரும் பேஸும் சேர்த்து செட்டாக 150லேருந்து 250 ரூபா வரைக்கும் கிடைக்கிது. வாங்கிட்டு இந்த பேஸை நல்லா ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். பார்த்திங்கனாவே தெரியும், நம்ம ஈஸியாகவே கையில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. முன்னாடி பார்த்திங்கன்னா செட் ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் அந்த பர்னர் இருக்கு இல்லையா, இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை நல்லா க்ளீன் பண்ணிக்கிங்க. துணியை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கிங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மேலே பர்னரை வச்சாச்சு. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இதுக்கு மேலே நம்ம பிளேட்டை வைக்க வேண்டியது தான். பிளேட்டை வச்சு இந்த ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். பாருங்கள், புது பர்னரில் 2 டைப் இருக்குது சொல்கிறாங்க. லைட் வெயிட் ஒன்று, ஹெவி வெயிட் ஒன்று. இது ஹெவி வெயிட்டு, நல்லாயிருக்கும், லாங் லைஃப் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு, ரெடி ஆகிடுச்சு ரொம்ப யூஸ் பண்ணுறதுக்கு. முக்கியமாக கவனிக்க வேண்டியது, சிலிண்டர்லேருந்து வர ஓஸு டேமேஜ் ஆகாமல் இந்த வேலையை செய்யணும். ஏன்னா கேஸ் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மெயினாக பார்த்துக்கோங்க. நன்றி.